Hello friends, welcome to my channel Bhavani Art Studio. இந்த செக்மெண்ட்ல நம்ம அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதில் வந்து பாத்தீங்கன்னா என்னோட பொண்ணுக்கும் எனக்கும் என்னென்ன ட்ரெஸ் வாங்கியிருக்கேன், கொஞ்சமாக காஸ்மெட்டிக்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ அது என்னென்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்னோட பொண்ணதோட என்னென்ன ட்ரெஸ்ஸுன்னு பார்த்துடலாம். இது வந்து நார்மலாக போடுற ஒரு டெய்லி வேர் தான். ஸோ இதை வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ண பாருங்கள். அவளுக்கு நல்லா சூப்பராக இருந்தது. ஸோ அந்த கிளாத் வைஸும் பார்த்திங்கன்னா காட்டன் நல்லா இருந்தது. இது வந்து நார்மலாக ஆஸ் யூஷுவல் போடுற ஒரு கவுன் பேட்டர்னில் ஒரு ட்ரெஸ்ஸும், இது வந்து பார்த்திங்கன்னா சீப்லெஸ் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நெக்லேருந்து போடுற மாதிரி இருக்கும். இதுவும் அவளுக்கு இந்த 3/4 டைப்பில் இருக்குது இது. ஸோ ஒரு ட்ரெஸ்ஸும் ஒரு வெரைட்டியில் எடுத்தது. இதுவுமே அவளுக்கு தான் 3/4 பேண்ட்டு வித் பனியன் கிளாத்தில் ஒரு டிஷர்ட் எடுத்தது. ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட் கலரில் எடுத்ததுனால கொஞ்சம் நல்லா இருந்தது அவளுக்கு. நான் இப்போ எடுத்துட்டேன்னா மினிமம் ஒரு 3 to 4 மந்த் வேறு எதுவுமே வாங்க மாட்டேன். ஸோ இதுதான் ஒரு பிரச்சனை ஆகிடுச்சிங்க. இது கொஞ்சம் ரொம்ப பெருசாகிடுச்சு. இதுவும் 3/4 டைப் ட்ரெஸ் தான். என்னோடய ஃபேவரட் கலர் ப்ளூ கலரில் அழகாக செக்குடு போட்டு நல்லா இருந்தது. பாருங்கள், பேண்ட் பாருங்கள், ரொம்ப லென்த்தாக இருக்குது. இது வந்து எவ்வளோ நாள் வச்சு போடுறதுன்னு எனக்கு தெரியல. இட்ஸ் ஓகே, நோ ப்ராப்ளம். மேலே இருக்க டாப் மட்டும் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுவுமே கொஞ்சம் பார்க்க பெருசாக தான் இருக்குது. இல்லைனா எங்கள் அக்கா பொண்ணுக்கு கொடுத்துர்லான் இருக்கேன், பார்ப்போம். ஸோ இது அவளுக்கு தான் வாங்கினது, பட் சைஸ் ரொம்ப பெருசாகிடுச்சு. அப்புறம் ஒரு நார்மலான ஒரு ஃப்ராக், சின்ன ஃப்ராக். ஸோ இதுதான் வந்து என்னோடய பொண்ணுக்கு வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன் இந்த மந்த்து. டோட்டலாக ஒரு 4 to 5 செட்ஸ் இருக்கும் அவளுக்கு. எனக்கு வந்து 2 டாப் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏஜியோவில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணது. இது ரெண்டுமே என்னோடய ஃப்ரெண்டும் ஆர்டர் பண்ணி கொடுத்தாங்க. பட் நான் தான் என்னோடய ட்ரெஸ் சூஸ் பண்ணேன். இது மை ஃபேவரட் கலர். இதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே டிசைன் வர மாதிரி கோல்டில் பிரிண்ட் போட்டு வந்திருக்கு. இது வந்து எல்லோ கலர். ஸோ ஃபஸ்ட்டு மை ஃபேவரட் கலர் ட்ரெஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ இந்த ஏஜியோவில் வந்து ஆவசால பிராண்டில் வாங்கியிருக்கோம். இந்த காட்டன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு 1 இயர் மேலே ஆனாலும் ஃபேட் ஆகாது, நல்லா உழைக்கும். இது பாருங்கள், அங்கங்கே லைட் ரெட் கலரில் டாட் வச்சு இந்த மாதிரி கோல்டன் கலர் டிசைன் இருக்குது. இந்த இடத்துல இந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா. ஸோ இதுக்கு வந்து நான் லைட்டு ரெட் கலர் அப்படி இல்லைன்னா பிங்க் கலரில் லெகின் போடலான் இருக்கேன். லெகின் ஆர் பட்டியாலா பேண்ட் மாடல். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மை ஹஸ்பண்ட் ஃபேவரட் கலர் எல்லோ கலரில் பார்க்க போகிறோம். பாருங்கள், ரெண்டுமே ஆவசா பிராண்ட் தான். ஸோ நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, நல்லா இருந்தது. எனக்கு காட்டனும் சூப்பராக இருந்தது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி சின்ன எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டிருந்தது. மற்றபடி ஃபுல்லாக பிளெயின் கிளாத் தான். ஒன்று வந்து பிரிண்டடாக எடுத்ததுனால இது வந்து பிளெயின் கிளாத்தாக எடுத்திருக்கேன். ஸோ இதுவுமே 499. நல்லா இருந்தது. ஃபேப்ரிக் தொட்டு பார்க்கும்போது சூப்பராக இருந்ததுங்க. ஸோ நல்ல ஒரு லைஃப் வரும் உங்களுக்கு. இது நீங்கள் வாங்கினீங்கன்னா மேக்ஸிமம் 6 மந்த் கூட போடலாம், 6 மந்த் மேலேயே போடலாம். ஸோ இந்த கலருக்கு தான் அது வந்து ஒரு நேவி ப்ளூவாக இந்த ப்ளூவில் தான் நம்ம இது போட முடியும். ஸோ அதுக்கூட பட்டியாலா பேண்ட்டும் என்கிட்ட பனியன் கிளாத்து அதுவுமே இருந்தது. ஸோ ஓகே, 2 டாப்புக்கும் நமக்கு வந்து செட்டு கிடச்சாச்சு. இது போட்டுற வேண்டியது தான். ஸோ இந்த ட்ரெஸ் மெட்டீரியல்லாம் எடுத்து வைக்கிறது முன்னாடி ஒரு சின்ன ஒரு டிப் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த மாதிரி நீங்கள் லெகின் ஆர் பட்டியாலா ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா சிசர் வச்சு சின்னதாக ஹோல்ஸ் போட்டு நீங்கள் உங்களோட நாடா வேலி சைட்லேருந்து வாங்கி இதை உள்ளே போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒருவேளை லெக்கின் ரொம்ப லூஸ் ஆகிடுச்சு, நிறைய தடவை போட்டு பெருசாகிடுச்சுனாலும் இந்த நாடா யூஸ் பண்ணி நீங்கள் இந்த பேண்ட் போடலாம். ஸோ இது என்னோடய ஃப்ரெண்ட் கொடுத்த டிப் தான், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். சரி, ஓகே, நெக்ஸ்ட் நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது டாஸ்லர் ஐ பென்சில். நார்மலாக பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மேக்கப்பில் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் வந்து ஐ கேர் ரொம்ப பிடிக்கும். மை வைக்கிறது அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பென்சிலை ட்ராப் பண்ணுறது, ஐலைனர் வைக்கிறது மூலமாக நமக்கு வந்து அந்த ஐஸ்குள்ளே இருக்கிற தேவையில்லாத இதெல்லாம் வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது ஃபுல்லாக வெளியே வந்துடும். இது வந்து டாஸ்லர் கம்பெனி. இது நான் யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ அப்புறமா உங்களுக்கு சொல்கிறேன்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஐப்ரோ க்ரோத் ஆயில். வந்து தானோஸ் அப்படின்ற நேமில் இருக்குது. ஸோ இது வந்து நம்மளுக்கு மேலே ஐப்ரோ இருக்குது இல்லைங்களா, அந்த முடி ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லைனா உங்களுக்கு நிறைய வேணும், இருக்கிறத விட இன்னும் நிறைய வேணும் அப்படின்னா இந்த ஆயில் வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் ரிவர்ஸில் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்து நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணணும். ஸோ டேக்கு வந்து 2 டைம்ஸ் அப்ளை பண்ணால் போதும் இது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து க்ரோத் நிறைய கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் நான் யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா லெட் கூட யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அதில் பிரிண்டட் ஆகிருக்கு. நான் வந்து ஐப்ரோ க்ரோத்துக்காக தான் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த ஆயிலோட ஸ்மெல்லுமே பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இதை நான் யூஸ் பண்ணிவிட்டு ரிவ்யூ நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேங்க. ரிவ்யூ வேணும்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஐலைனர். ஸோ இதுதாங்க நான் இந்த மந்த்துக்கு வந்து இந்த 3 ப்ராடக்ட் தான் வாங்கியிருக்கேன். மற்றபடி எல்லாமே கிளிப்ஸ் தான் வாங்கியிருக்கேன். ஓகே, ஸோ இதோட 3ஓட ரிவ்யூ உங்களுக்கு வேணும்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வந்து என்னென்ன கிளிப் வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். ஸோ காமனாக இது வந்து டெய்லி வேர் யூஸ் பண்ணுறதுக்கு இந்த கிளிப்பு. அப்புறம் கிளச் கிளிப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மாடலில் வாங்கியிருக்கேன். 2 பெருசு, 1 வந்து கோல்டு ஃபினிஷிங்கில் வாங்கியிருக்கேன். இந்த 4மே என்னோடய பொண்ணுக்கு தான் வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணும்போது போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன கிளிப் 3 வாங்கியிருக்கேங்க. ஸோ இவ்வளோ தான் நான் இந்த மந்த்துக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணது. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த பேக் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவராத்திரி வருது இல்லைங்களா, ஸோ அதுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணாங்க. என்னோடய ஃபேவரட் கலர் எல்லோ கலர் அதில் பேக் வந்திருக்கு. பார்த்தீங்களா, ஒரு எல்லோ கலர் டாப் வாங்கினேன், ஒரு எல்லோ கலர் பேக் வந்துருச்சு. ஸோ இதில் வந்து என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு செயின் இருந்தது. அவங்க கொடுக்கும்போதே சொன்னாங்க இந்த செயின் உன்னோட பாப்பாவுக்கு தான், உனக்கு இல்லை அப்படின்ட்டு. சின்னதாக ஒரு மிரர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சீப்பு, அது கூட ஒரு சின்ன ஸ்ரெட்டு வந்திருக்கு. ஸோ வேறு என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாங்க. வளையல், மஞ்சள் குங்குமம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10 rupees டாலர் காயினு, 2 மஞ்சக்கிழங்கு, 2 சாக்லேட்டு, அப்புறம் வந்து பாக்கு. பார்த்திங்கன்னா இந்த க்யூட் பேக்கில் இவ்வளோ திங்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இட்ஸ் ரியலி நைஸில். எனக்கு எவ்ரி இயர் அவங்க எனக்கு இந்த மாதிரி நவராத்திரி வரும்போது ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 மோர் தென் 10 ஐட்டம்ஸ் இந்த பேக்கில் இருந்தது. தேங்க்யூ ஸோ மச் மேம். ஸோ எனக்கு இந்த பேக் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கு மேலே இருக்க அந்த எம்ப்ராய்டரி டிசைனும் சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்னென்ன ட்ரெஸ் பிடிச்சிருக்கு, இல்லை காஸ்மெட்டிக்கோட ரிவ்யூ வேணும், அப்புறம் இந்த கடைசியாக இந்த தாம்பூலப்பை ரிட்டன் கிஃப்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன திங்ஸ் சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இதே மாதிரி ஒரு நல்ல கண்டென்ட்டை உங்களை வந்து மறுபடியும் மீட் பண்ணுறேன். அண்டில் தென் பாய் ஃப்ரம் பவானி. தேங்க்யூ.